அபிராமி அந்தாதி பாடல் 60 ஸ்லோகம் 68. அபிராமி அந்தாதி ஸ்லோகம் 68. பாரும் புனலும் கனலும் வெங்காலும் படர் விசும்பும் ஊரும் முருகு சுவை ஒளி ஊரொலி ஒன்றுபட சேரும் தலைவி சிவகாம சுந்தரி சீரடிக்கே சாரும் தவம் உடையார் படையாத தனம் இல்லையே. பாரும் புனலும் கனலும் வெங்காலும் படர் விசும்பும் ஊரும் முருகு சுவை ஒளி ஊரொலி ஒன்றுபட சேரும் தலைவி சிவகாம சுந்தரி சீரடிக்கே சாரும் தவமுடையார் படையாத தனம் இல்லையே. அபிராமி தாயே, நீ நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயம் என்ற ஐவகை பூதங்களாகவும் சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்ற அவைகளின் தன்மையாகவும் நிற்கக்கூடியவள் சுந்தரியே. உன்னுடைய செல்வம் பொருந்திய திருவடிகளை சார்ந்தவர்கள் சிறந்த தவத்தை பெறுவர். அத்துடன் அவர்கள் அடையாத செல்வமும் இல்லை எனலாம். எல்லா செல்வமும் பெறுவர். அபிராமி தாயே, நீ நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயம் என்ற ஐவகை பூதங்களாகவும் சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்ற அவைகளின் தன்மையாகவும் நிற்கக்கூடியவள் சுந்தரியே. உன்னுடைய செல்வம் பொருந்திய திருவடிகளை சார்ந்தவர்கள் சிறந்த தவத்தை பெறுவர். அத்துடன் அவர்கள் அடையாத செல்வமும் இல்லை எனலாம். எல்லா செல்வமும் பெறுவர். பாடல் 15. தன்னழிக்கு என்று முன்னே பல கோடி தவங்கள் செய்வார். மண்ணளிக்கும் செல்வமோ பெறுவார். மதி வானவர்த்தம் விண்ணளிக்கும் செல்வமும் அழியா முத்தி வீடுமன்றோ பண்ணளிக்கும் சொற்பரிமள யாமலை பைங்கிளியே. தன்னழிக்கு என்று முன்னே பல கோடி தவங்கள் செய்வார். மண்ணளிக்கும் செல்வமோ பெறுவார். மதி வானவர்த்தம் விண்ணளிக்கும் செல்வமும் அழியா முத்தி வீடுமன்றோ பண்ணளிக்கும் பரிமள யாமலை பைங்கிளியே. தன்னழிக்கு என்று முன்னே, அதாவது அன்னையே அபிராமி தாயே, இசையை எழுப்பக்கூடிய அழகிய இன்சல் கூறும் எம் பசுங்கிளியே. அன்னையே அபிராமி தாயே, இசையை எழுப்பக்கூடிய அழகிய இன்சல் கூறும் எம் பசுங்கிளியே, நின் திருவருள் நாடி பல கோடி தவங்களை செய்தவர்கள் இவ்வுலகத்தில் கிடைக்கக்கூடிய செல்வங்களை மட்டுமா பெறுவர். சிறந்த தேவேந்திரர்கள் ஆட்சி செய்யக்கூடிய விண்ணுலக போகத்தையும் பெறுவர் மற்றும் அழியாத முக்தி பேற்றையும் அடைவார்கள் அல்லவா. அன்னையே அபிராமி தாயே, இசையை எழுப்பக்கூடிய அழகிய என்சொல் கூறும் எம் பசுங்கிளியே, நின் திருவருள் நாடி பல கோடி தவங்களை செய்தவர்கள் இவ்வுலகத்தில் கிடைக்கக்கூடிய செல்வங்களை மட்டுமா பெறுவர். சிறந்த தேவேந்திரன் ஆட்சி செய்யக்கூடிய விண்ணுலக போகத்தையும் பெறுவர் மற்றும் அழியாத முக்தி பேற்றையும் அடைவார்கள் அல்லவா.